நமஸ்காரங்க. இது வந்து நாங்கள் புதுசாக போட்ட ஷெட்டுங்க. இது வந்து இப்போது மேலே வந்து புல்லட் போல்ட் அடிச்சுட்டு இருக்காருங்க. இந்த பைப் வந்து மேலே நிற்கிறதுக்காக புல்லட் போல்ட் அடிக்கிறாரு. அங்கே பாருங்கள், எல்பிஸில் 2 புல்லட் போல்ட் அடிச்சிருக்குல்ல, அந்த மாதிரி மேலே செவுத்தில் நிற்கிறதுக்காக இந்த பைப்பு வந்து அவர் பிடிச்சிட்ருக்காரு, மேலே புல்லட் போல்ட் ஆடாமல் இருக்கிறதுக்காக. இது வந்து 25 அடிக்கு 13 அடி அகல நீளம் வருங்க. இது வந்து பைப்பில் எப்படி எல்பிஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து பர்லிங் பைப் வந்து சைடில் வருங்க. அதுக்கு எல்பிஸ் வந்து இத்தனை வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து ரவுண்ட் பைப்புங்க. கீழே காலுக்கு நிறுத்தினது வந்து 4 பைப் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரவுண்ட் பைப்புங்க, 3 இன்ச்சு ரவுண்ட் பைப்புங்க. மேலே ஸ்க்ரூ போட்டிருக்காருங்க, ப்ரூஃபிங் ஷீட் வச்சு அடிச்சிருங்க. மேலே வந்து பர்லிங் பைப்புக்கு இந்த பாக்ஸ் பைப் பாருங்கள், அது வந்து 2 கொன்ற பைப் வருங்க மேலே. இது வந்து சைடில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறனால அங்கே எக்ஸ்ட்ரா பைப் கொடுத்து மேலே போல்ட்டு போட்டிருக்குதுங்க. இது ஃபுல்லாக கழட்டுற மாதிரி தாங்க, வெல்டிங் எல்லாம் எதுவும் இல்லைங்க, ஃபுல்லாக போல்ட்டு தாங்க. மேலே ஸ்க்ரூ அடிக்கிறார் பாருங்கள். இதில் ஷீட் ஏற்றினதுக்கப்புறம் ஸ்க்ரூ அடிக்கிற வீடியோங்க இது. மேலே வந்து 3.5 அடி ஷீட் வருங்க, அதில் ஃபுல்லாக ஸ்க்ரூ போட்டிருக்குங்க. 1 விட்டு 1 ஸ்க்ரூ போடுவோங்க மேலே. இது வந்து ஷீட் அடித்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோங்க, பாருங்கள் எப்படி இருக்குங்க. இது வந்து ரவுண்ட் பைப் வந்து இந்த பைப்பு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பைப் கொடுத்துருக்குறேங்க, அங்கே போல்ட் அடிச்சிருக்குதுங்க. பார்த்துங்க எத்தனை பர்லிங்குன்னு. மொத்தம் 7 பர்லிங் வருதுங்க, பைப் வருதுங்க மேலே, கிராஸ் பைப்புங்க. இது ரவுண்ட் பைப் சென்டரில் வந்து 3 கால் போடக்கூடாதுன்னு 4 காலாக எக்ஸ்டர்ன் ஒரு பைப் கொடுத்துருக்குதுங்க. பாருங்கள் ஷீட்டு போட்டது எப்படி இருக்குன்னு. நல்லா இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார்